வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கிச்சனில் சாக்லேட் மக் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு குட்டி மக் எடுத்திருக்கேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இது நல்லா நான் சலிச்சு எடுத்திருக்கேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நான் கட்டி இல்லாமல் சலிச்சு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெல்ட் பண்ண பட்டர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். கடைசியாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவில் இருக்கணும். இந்த மிக்சர் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் பாதிக்கும் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா பொங்கி வெளியில் வந்துடும். இப்போ இதை மைக்ரோவேவில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் லோவில் வச்சு பேக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மக் கேக் ரெடி. பாருங்க, பெர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. லைட்டாக இதில் பவுடர் பண்ண சுகர் சேர்த்துட்டு சர்வ் பண்ணலாம். பாருங்க, நல்ல சாஃப்டான ஸ்பாஞ்சியான மக் கேக் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.